ஆர்எக்ஸ் சீரியஸ் எடுக்கணும், ஆனால் வந்துட்டு ஒரிஜினலான பைக்கா, ஒரிஜினல் ஸ்பேர்ஸ்லாம் போட்டிருக்காங்களா, இல்லை வந்துட்டு ஃபேக்காக போட்டிருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம எப்படி பார்த்து கண்டுபிடிக்கலாம். ஆர்எக்ஸ் போர்ட்டிங்னு சொல்லுவாங்க. ஸோ இன்ஜின் போர்ட்டிங்னா உங்களுக்கு இன்ஜின்ஸோட பவர்ஸ் அதெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் எப்படி பண்ணுறது, ஸோ அதை பற்றி பார்க்கலாம். rx135 4 speed தான் பார்த்தீங்கன்னா 132 cc 12 bhp at 10 Nm of torque. அண்ட் நிறைய பேர் இந்த சிசியை 14 bhpன்னு சொல்கிறாங்க. இது 4 ஸ்பீட், ஸோ இது 12 bhp தான். 14 bhp வந்து 5 ஸ்பீடோடது. இது ஃபேக்கா இல்லை ஒரிஜினலா அப்படிங்கிறதெல்லாம் இந்த சிலிண்டரில் பார்த்தீங்கன்னா கீழே ஈன்ற பேஜிங் வரணும். ஸோ E1, E2, E3, E4 வரைக்கும் பேஜிங் வரும். ஸோ அதை பார்த்து நீங்கள் எடுக்கணும். அண்ட் நீங்கள் கார்பரேட்டர் பார்த்தீங்கன்னா இங்கே மேட் இன் இந்தியான்னு இருக்கா, ஸோ இங்கே மேட் இன் ஜப்பான் இருக்கணும். அதுதான் ஒரிஜினல் கார்பரேட்டர். ஸோ நீங்கள் இப்போ இது ஃபேக்குன்னு நம்ம இப்படியே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது சிலிண்டர் ஆக்சுவலாக E தான் ஒரிஜினல், ஆனால் கார்பரேட்டர் மட்டும் இந்தியாவும் இருக்குது. கார்பரேட்டர் நீங்கள் சிங்கப்பூர் மலேசியாவிலேருந்து இம்போர்ட் பண்ணி எடுத்திங்கன்னா உங்களுக்கு நியர்லி 50,000 வரும். ஸோ மேட் இன் ஜப்பானோட கார்பரேட்டர். ஸோ நீங்கள் லக்கிலி எடுக்கும்போதே ஒரிஜினல் கார்பரேட்டர் கிடச்சிருச்சுன்னா உங்கள் பைக் நீங்கள் கொடுக்குற காஸ்ட்டுக்கு ஒர்த்து தான். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இன்ஜினில் நம்பர். ஸோ இன்ஜின் நம்பரும் நீங்கள் சேஸில் ஒரு நம்பர் வரும். ஸோ அதுவும் இந்த இன்ஜின் நம்பரும் ஒரே சீரீஸில் ஸ்டார்ட் ஆகிறதா அப்படின்றதையும் நீங்கள் பார்த்து வாங்கணும். அண்டு இப்போ உள்ள ஃபேக் பண்ணுறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எக்ஸாக்டாக இன்ஜின் நம்பரை அப்படியே ஆல்ரெடி இருந்த சேஸ் நம்பரை அழிச்சிட்டு அவங்களே மேஜிக் பண்ணுறாங்க. ஸோ அது பக்காவாக பண்ணுறானுங்க. ஸோ அதையும் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து வாங்கணும். பேப்பர்ஸை தெளிவாக பார்த்து வாங்குங்க. நம்பர்ஸ்லேருந்து சீரியல் நம்பர்ஸ்லேருந்து எல்லாமே செக் பண்ணி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஜென்யூனான பைக்ஸ் கிடைக்கும். ஜென்யூனான பைக்ஸ் கிடைக்கிறது ரேர் தான், ஆனால் நீங்கள் பார்த்து வாங்கினீங்கன்னா இஃப் யூ ஆர் லக்கி மேபி உங்களுக்கு கிடைக்கலாம். அப்படி இன்ஜின் போர்ட்டிங். ஸோ போர்ட்டிங்னா என்ன அப்படின்ற டவுட் நிறைய பேருக்கு இருக்கும். போர்ட்டிங்னா இந்த வெஹிக்கிளை பவரப் பண்ணுறது. 2 ஸ்ட்ரோக் இன்ஜினை பவரப் எப்படி பண்ணுவாங்கன்னா, கார்பரேட்டர்லேருந்து இந்த சிலிண்டருக்கு பெட்ரோல் ஃப்ளோ ஆகும் இது வழியாக. ஸோ அந்த பெட்ரோல் ஃப்ளோ ஆகிற அந்த இடத்த ஒரு ஹோல் மாதிரி இருக்கும், அந்த ஹோலை வந்து பெருசு பண்ணுவாங்க, ட்ரில் பண்ணி பெருசு பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு பெட்ரோல் வந்து உள்ளே நிறைய ஃப்ளோ ஆகும். அண்ட் இந்த சிலிண்டர் இருக்குல்ல, ஸோ சிலிண்டருக்குள்ளே ஒரு ஹோல் மாதிரி இருக்கும், இப்படி மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரு ஹோல் மாதிரி. ஸோ அந்த ஹோலையும் ட்ரில் பண்ணி பெருசு பண்ணுவாங்க. அண்ட் உள்ளே ஒரு பிஸ்டன் இருக்கும். 5 mm தான் ஜாஸ்தி பண்ணுவாங்க, ஆனால் அதுவே உங்களுக்கு நிறைய மைலேஜை கம்மி பண்ணிடும் அண்ட் பவரையும் ஜாஸ்தி பண்ணிடும். ஸோ அது போர்ட்டிங்கில் வரும். அண்ட் செமி போர்ட்டிங்னு சொல்லுவாங்க. செமி போர்ட்டிங்னா என்னென்னா, இந்த இன்ஜினில் இருந்து எக்ஸாஸ்ட்டுக்கு வர ஸ்மோக், ஸோ அந்த இடத்த ட்ரில் பண்ணி பெருசு பண்ணுவாங்க. அந்த ஹோலை, எக்ஸாஸ்ட்டோட அந்த ஸ்மோக் போகிற ஹோலை வந்து பெருசு பண்ணுவாங்க. ஸோ அதை மட்டும் பண்ணாலே உங்களுக்கு இனிஷியலாகவே நிறைய பவர் இன்க்ரீஸ் ஆகிறது நீங்கள் பார்க்கலாம். அண்ட் இந்த தெரிதே இது வந்து இன்ஜினோட ஹெட்டு. ஸோ இந்த ஹெட்டை எடுத்துகிட்டு ஃப்ளவர் ஹெட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ மலேசியா, சிங்கப்பூர்லேருந்து நீங்கள் ஃப்ளவர் ஹெட்டை இம்போர்ட் பண்ணி ஒரு மேபி 15,000 வரும். ஸோ அந்த ஃப்ளவர் ஹெட் போட்டிங்கன்னா இனிஷியலாகவே இந்த போர்ட்டிங் எதுவுமே பண்ணாமலே உங்களுக்கு பெரிய பவர் டிஃப்ரென்ஸ் நீங்கள் பார்க்கலாம் இனிஷியலாக. அண்ட் செமி போர்ட்டிங் சொன்ன மாதிரி இந்த எக்ஸாஸ்ட்லேருந்து வர ஸ்மோக்கு வந்து ஃப்ரீயாக, உங்களுக்கு ஸ்மோக் எவ்வளோக்கு எவ்வளோ ஃப்ரீயாக வெளியில் போதோ அவ்வளோக்கு எவ்வளோ பவர் இன்க்ரீஸ் ஆகும். சைலன்சர் பார்த்திங்கன்னா இது ஸ்டாக்லேயே வர ஒரிஜினல் சைலன்சர். அண்ட் இதுக்கு வந்து சேம்பர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ சேம்பர்ஸ்னால் இப்போ இந்த சைலன்சர் ஸ்ட்ரைட்டாக இருக்கா, ஸோ அது வந்து ஒரு கோழி முழுங்கின பாம்பு மாதிரி இப்படி சென்டரில் வீங்கியிருக்கும். ஸோ அது எப்படின்னா இந்த வர ஸ்மோக் வந்துட்டு ஃப்ளோ அப்படி ஃப்ரீயாக போகும் வெளியில். ஸோ அதனால் உங்களுக்கு பவர் இன்க்ரீஸ் ஆகும். அதுலேயே நிறைய சேம்பர்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்ட்ரீட் சேம்பர்ஸ்னு சொல்லுவாங்க, அண்ட் ரேசிங் சேம்பர்ஸ், இந்த மாதிரி நிறைய இருக்குது.
அவங்களோட நீடுக்கு ஏற்ற மாதிரி போட்டுப்பாங்க. அண்ட் இந்த வெஹிக்கிளை பார்த்தீங்கன்னா 90s டைமில் இதை வந்துட்டு ட்ராக்கில் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ ஸ்ட்ரீட் ரேஸ், ட்ராக் ரேஸ்க்குலாம் இது வந்து ட்ராக் ரேஸுக்கு 100 யூஸ் பண்ணாங்க. ட்ராக் ரேஸ்க்கு 135 5 ஸ்பீட் 135 ஜெட்டு அதெல்லாம் யூஸ் பண்ணாங்க. ஸோ இதெல்லாமே ட்ராக்கில் யூஸ் பண்ண வெஹிக்கிள்ஸ். ஸோ ஸ்பீடாமீட்டர் பார்த்தீங்கன்னா 0 to 140 இருக்கா. ஸோ 135 5 ஸ்பீட் ஆக்சுவலாக ஜெட்டில் வந்து 160 வரைக்கும் இருக்கும். ஸோ இது வந்து RX100 and 135 4 ஸ்பீடுக்கு வர ஸ்பீடாமீட்டர்ஸ். ஸோ டர்ன் இண்டிகேட்டர்ஸ், நியூட்ரல், ஹை பீம், ஸோ அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அண்ட் கிளச் லிவர்ஸ், சுவிட்சஸ், டர்ன் இண்டிகேட்டர்ஸ். ஸோ இண்டிகேட்டர்ஸ்லாம் ஹாலஜன்ஸ், ஸோ ஹெட்லைட் ஹாலஜன். ஸோ சுவிட்சஸ்லாம் நல்லா தான் இருக்கும். அண்ட் மோஸ்ட்லி இண்டிகேட்டர்ஸ் நிறைய டேமேஜ் ஆகும். ஏன்னா இது பிளாஸ்டிக்காக இருக்கிறதால இது கொஞ்சம் ஈஸியாகவே டேமேஜ் ஆகும். அண்ட் கிளச் லிவர்ஸு கொஞ்சம் டைட்டாக இருக்கும். ஸோ டேங்க் வந்துட்டு 10.5 லிட்டர்ஸ். ஸோ செம்மையாக அப்படி ஒல்லியாக இந்த டிசைன் வந்து நீங்கள் எங்கே பார்க்கலான்னா ஹார்லி டேவிட்சன் பார்த்துருக்கீங்களா. ஸோ அந்த வெஹிக்கிள்லாம் இவ்வளோ தான் இருக்கும் அந்த டேங்க்கு. ஆனால் இது வந்துட்டு டேரக்ட் ஸ்ட்ரைட்டாக இருக்கும், அது வந்துட்டு அப் அண்ட் டவுனாக இருக்கும். ஸோ அந்த மாடலில் இருக்கும். ஸோ இது ஒரு ரொம்ப அட்ராக்டிவான டேங்க்கு. அண்டு சைட் டோர்ஸில் பார்த்தீங்கன்னா இங்கே 135க்கான பேஜிங் இருக்கும். ஸோ ஆயில் டேங்க் இருக்கும். ஸோ பேட்ரி. ஸோ பேக்கில் பார்த்தீங்கன்னா இந்த கேரியர்ஸ் வந்து ஸ்டாக்லேயே வரும். ஸோ ஹாலஜன் டேஞ்சர் லைட் அண்ட் இண்டிகேட்டர்ஸ், நம்பர் பிளேட். ஸோ இப்படி தான் ஒரு பைக்கோட லுக்கே வந்து அப் அண்ட் டவுனாக இருக்கும். ஸோ அழகாக ஹேண்டில் பார் பார்த்திங்கன்னா ரொம்ப ஷார்ட்டாக அப்படி கம்ஃபர்டபுளாக சிட்டிலேயும் ரைட் பண்ணலாம். ஸோ இந்த பைக்கோட ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபேட்டாக இருந்தாலும் ஓட்டலாம், நீங்கள் ஸ்லிம்மாக இருந்தாலும் ஓட்டலாம், எல்லாருக்குமே செட் ஆகும். ஸோ அது இந்த பைக்கோட ஒரு பெரிய ப்ளஸ். இப்போ வரைக்குமே RX சீரீஸ் இந்த 70,000 to 1 lakh 2 lakhs ஜெட்டெல்லாம் வந்து 2 lakhs விற்கிறாங்க. ஸோ ஏன் இந்த சீரீஸ் மட்டும் இவ்வளோ காஸ்ட்லி? ஆக்சுவலாக பார்த்தா இது வந்து யமஹாவிலேருந்து வந்து ஒரு கல்ட். ஸோ இது திருப்பியும் இந்த இன்ஜினை யமஹாவாலே போட முடியுமானா திருப்பி யமஹாவாலே கொடுக்க முடியாது. அண்ட் ஆப்வியஸாக டூ ஸ்ட்ரோக் திருப்பி போட போகிறதில்ல அவங்க. ஸோ இது ஒரு கல்ட்டுங்க. திருப்பி இது கிடைக்காது. ஃபிசட்டோட சஸ்பென்ஷன் போட்டிருக்காங்க, அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். டிஸ்பிளே ஸ்டார்ட் பண்ணலாம். 16 inch டயர்ஸ். ஸோ ஜாவாவோடது. இதோட ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டயர் ரெவால்யூஷன் சீக்கிரமாக இருக்கிறதால உங்களுக்கு பிக்கப் ஜாஸ்தி கிடைக்கும். ஆனால் இந்த டயர்ஸ் வந்து சீக்கிரமாக அவைலபிளாக இருக்காது. ஸோ நீங்கள் வந்துட்டு வாங்குறப்பவே 2 3 நீங்கள் இதோட ரிம்ஸை வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நார்மல் டயர்ஸ் போடுறதோட இதோட கம்ஃபர்ட் ரொம்பவே ஜாஸ்தி. ஸோ ரொம்ப நாள் கழித்து இந்த பைக்கை ஓட்டுறேன். ஸோ இது எப்படி ஃபீல் ஆகுது பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இதோட ஸ்வீட் சவுண்டு கண்டிப்பாக பார்க்கணும்.